Hi, welcome to Healthy and Simple Diet. இன்னைக்கு நம்ம வீடியோல சளி, இருமல், பித்தம் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஆரோக்கியமான தூதுவளை கீரை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரையில இலைப்பகுதியில முட்கள் இருக்கும். இந்த முட்களை கட் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீரையை வச்சு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதுல 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சதும் அதுல 1 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டும் இஞ்சும் வதங்கினதும் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் அதில் 3 கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்சிருந்து தூதுவளை கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த கீரையில் அதிகமான கால்சியம் சத்து உள்ளது. இது எலும்புக்கும் பற்களுக்கும் ரொம்பவே நல்லது. கீரை வதங்கினதும் அதில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அதுலேயே 1/2 டீஸ்பூன் அளவு உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 கொத்து கருவேப்பிலை, 5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு லேசாக வதக்கி விட்டுட்டு அதுலேயே 7 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் எண்ணெய்லாம் ஓரமாக பிரிஞ்சு நிற்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு குழம்பு திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உங்கள் தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க விடுங்க. இந்த கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மையுடையது. அது மட்டும் இல்லை, இந்த கீரையை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாரத்தில் 2லேருந்து 3 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த கீரை வயிற்று கோளாறுகள், வாயு பிரச்சனை இதெல்லாம் சரி செய்யவே ரொம்ப உதவியாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், தூதுவளை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சளி, காய்ச்சல் அதெல்லாம் இருக்கும்போது இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. இந்த கீரையை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கொள்வதன் மூலம் தொண்டையில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்கலாம். இந்த ஆரோக்கியமான குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.